சம்பல்காரன் வந்து வெளிநாடு போய் தான் சிக்கன் சாப்பிடுவாராம். Hi guys, welcome to Welfutube. I am Sambath and சிவகண்ணன். ஜப்பான் சிக்கன் தாங்க பண்ண போகிறோம். சம்பல்காரன் வந்து வெளிநாடு போய் தான் சிக்கன் சாப்பிடுவாராம். நான் இங்கேயே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். முழுசாக வீடியோ பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோழி மஞ்சள் தடவி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கோழியை அலசி எடுத்துட்டோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா போன்லெஸ்ஸையும் பண்ணலாம், போன்லையும் பண்ணலாம். நம்ம இன்றைக்கி எலும்பு கறியோடு தாங்க பண்ண போகிறோம். கறி வெட்டி எடுத்துக்கலாம். ஜப்பான் சிக்கனுக்கு மசாலா போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எப்படின்னு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக மைதா போட்டுக்கலாம், அரைச்ச இஞ்சி பூண்டு, அது கூடவே கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம், அது கூடவே ஃபுட் கலர் போட்டுக்கலாம். எல்லோ கலர் நம்ம எடுத்துருக்கோம். இதை நல்லா நம்ம கடைக்கு எடுத்துப்போம். கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். அது கூடவே லெமன் வினிகர் ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸ் இருந்தால் லெமன் ஜூஸ் போடலாம், இல்லை அப்படின்னா லெமன் வினிகர் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நல்லா கலக்கிடுவோம். சிக்கன் நல்லா நம்ம கலக்கிட்டோம். இதை அப்படியே நம்ம மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். எதுக்கு அரை மணி நேரம் ஊற வைக்கிறேன்னா அப்போ தான் அந்த வினிகர் மசாலா எல்லாம் உள்ளே போயிட்டு நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. இப்போ மூடி வச்சிடலாம். நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா சல்லரி. இது பேர் நிறைய பேர் மல்லி இலைன்னு நினைப்பீங்க. மல்லி இலை வந்து இப்படி தாங்க இருக்கும். சல்லரிக்கும் மல்லி இலைக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் இது வந்து அளவுக்கு அதிகமாக விளையுங்க. இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே மெயினான டிஷ்ஷு. நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இப்போ கட் பண்ணிடலாம். ஜப்பான் சிக்கன் பொரிக்கிறதுக்கு கடாயை வச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். சிக்கன் சூப்பராக ஊறிடுச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்தளவுக்கு ஊறி இருக்குன்னு. இதை அப்படியே லேட் பண்ணாமல் எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்துடலாம். இந்த டிஷ்ஷு ஜப்பான் சிக்கனுக்கு இந்த முந்திரி தான் முக்கியமான ஐட்டம். இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். வாங்க. முந்திரி அப்படியே ஆயிலில் போட்டுக்கலாம். முந்திரி பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மாவு மாதிரி அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி குருணையாக அரைக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு இப்படி அரைச்சாதான் நல்ல டேஸ்ட் வரும். வெஜிடபிள் எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஜப்பான் சிக்கன் ரெடி பண்ணிடலாம். நெய், சல்லரி, குடமிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். அரைச்ச பூண்டு, வெங்காயம், குடமிளகா நெய்யில் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இப்போ சாஸ் ஊற்றணும். என்னென்ன சாஸ்ன்னு பாருங்கள். ரெட் சில்லி சாஸ், சோயா சாஸ், கூடவே டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒயிட் பெப்பர், ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். ஒயிட் பெப்பர், அது கூடவே சீரகத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, சால்ட். ஏற்கனவே நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக தான் போடுறோம். சாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை போட்டு எடுத்துடலாம் வாங்க. சிக்கன் நம்மளுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாஸோட நல்லா சிக்கன் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடித்து வச்ச முந்திரியை மேலே தூவி விட்டுடலாம். முந்திரி பாருங்கள், முந்திரி எவ்வளோ அழகாக அப்படியே இருக்குன்னு. சிக்கன் சாப்பிடும்போது முந்திரி நம்மளுக்கு ஒரு சூப்பர் ஃபீலிங் கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. லேட் பண்ணாமல் அப்படியே இறக்கி வச்சிடலாம். சம்பத்கான், இறக்கி வைங்க. ரெடி ரெடி ரெடி. ஜப்பான் சிக்கன் ரெடி ஆகிடுச்சின்னு எல்லோரும் நினைப்பீங்க. ஆனால் இன்னும் ரெடி ஆகலை. அதுக்கு ஒரு சின்ன ஃபைனல் டச் மேலே கார்னிஷ் இருக்குது. அதுவும் எப்படின்னு பார்த்துருங்க. ரெடி ஆகிங்களா? ரெடி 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 ரெடி. சூப்பராக நம்மளுக்கு ஜப்பான் ரெடி ஆயிடுச்சு. ஜப்பான் சிக்கன் பார்க்கவே சூப்பராக ஜப்பானாட்டம் அழகாக இருக்குது. எல்லாம் முருன்னு க்ரீனிஸாகவுமே அப்படியே அருமையான ஃப்ரையோடு இருக்குது. முதல்ல சாப்பிட்ருவோம். மேலே போட்ட சாஸு, சிக்கனு, அதுக்கு மேலே முந்திரி, அதுக்கு மேலே பொரிச்ச மல்லி இலை, சரியான காம்பினேஷன். அதான் சரியான டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரெடி பண்ண சாஸ் இருக்கு இல்லையா, ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி, அது கூடவே அந்த முந்திரி வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. சம்பத்கான் பேச மாட்டேங்க, அடித்து காலி பண்ணிகிட்டு இருக்காது. இதை சாப்பிடும்போது இந்த பொரிச்ச முந்திரி எப்படி இருக்கு? அதுதான் இதோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா, அந்த பொரிச்ச முந்திரியும் அந்த சாஸும் தான். அதுதான் முன்னாடி வந்து இன்னும் டேஸ்ட்டை பலமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அருமையாக இருக்குது. சூப்பரான ஜப்பான் சிக்கன் பிரியாணி தான். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ வேணா எங்களுக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வேல்விட்டி யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப் மட்டும் கிடையாதுங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. மறக்காமல் போய் பாருங்கள். அவ்வளோதான், எத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுறோம். ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.